ஸோ மணத்தக்காளி கீரையில் ஒரு ரசம் பண்ண போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடுகு, இது மூணுத்தையுமே எண்ணெய் இல்லாமல் தனியாக ரோஸ்ட் பண்ணுறோம். இந்த இன்க்ரீடியன்ஸை மிக்ஸி ஜாரில் கொட்டி இது மாதிரி ஒரு ஃபண்டாஸ்டிக் பவுடராக அரைச்சி வச்சுட்டோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், அதில் 1/2 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா, ஒரே ஒரு தக்காளி வச்சுருக்கேன். மணத்தக்காளி கீரை வாஷ் பண்ணி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கழனி தண்ணின்றது அரிசியை வாஷ் பண்ண தண்ணி. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு. ஒரு 5 மினிட்ஸ் பாயில் ஆன பிறகு அந்த ரசப்பொடி இருக்குது இல்லைங்களா, அதை கோபுரம் மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் இதில் போடுறோம். பெருங்காயத்தூள், தேங்காய் பால் வச்சுருக்கேன், அதை அப்படியே கொட்டிட்டு கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு ஃபேண்டாஸ்டிக் மணத்தக்காளி கீரை ரசம். நேச்சுரல் ரெமெடி, வீட்டில் இருக்கிற ரெமெடி.